Hi friends, welcome to Akshi's Diary. இன்னைக்கு நம்ம வீடியோல மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் Akshi's Diary-யை Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. இந்த ரெசிபியை சமைக்கவே தெரியாதவங்க கூட ரொம்பவே ஈஸியா டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு முழு பூண்டு எடுத்து உரிச்சு வச்சுக்கலாம். 10 சின்ன வெங்காயமும் எடுத்து உரிச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை இது போல் முழுசாக எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு தேவையான வடகமும் எடுத்து வச்சுருக்கேன். பேன் சூடானதும் அதில் நல்லெண்ணெயை விட்டு வடகத்தை பொரிய விடுங்க. தாளிப்புக்கு இந்த வடகம் மட்டுமே போதுங்க. இதில் எல்லாமே இருக்கும், நம்ம வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வடகம் பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கட் பண்ணாமல் முழுசாக சேர்த்துக்கிட்டோன்னா அது ரொம்பவே டேஸ்ட்டை கொடுக்குங்க. இது எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம ஊற வச்ச புளியை ஃபஸ்ட்டு இது போல் ஒரு பாத்திரத்தில் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த புளி தண்ணி கூடவே நம்ம மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிடணும். நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது குழம்பு மிளகாத்தூள் தான். இதுலேயே மல்லித்தூள் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறதுனால நான் இது மட்டும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகாத்தூள் தனியாத்தூள் ரெண்டும் தனித்தனியாக சேர்த்துக்கிறதா இருந்தால் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததும் கூட கொஞ்சம் தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி, மிளகாத்தூள் இது எல்லாத்தையும் அதில் சேர்த்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, மீன் குழம்புக்கு தேவையான எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சம் உப்பையும் சேர்த்து குழம்பு நல்லா திக்காகிற வரைக்கும் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்மளோட குழம்பு நல்லாவே கொதிச்சு திக்காகிடுச்சுங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் வரும்போது நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மீனையும் அதில் ஆட் பண்ணிடலாம். மீனை குழம்புல சேர்த்த பிறகு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாலே போதுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோம்னா மீன் உடஞ்சி வந்துடும். அதுபோல் குழம்புல மீன் சேர்த்த பிறகு நம்ம குழம்பு அடிக்கடி கிண்டியும் விடக்கூடாதுங்க. நம்ம கிண்டி விட்டோம்னா குழம்புல இருக்க மீனும் உடஞ்சி வந்துடும். அவ்வளோதாங்க, நம்மளோட மீன் குழம்பு ரொம்பவே வாசனையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது போல் நீங்களும் வடகம் போட்டு மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். உங்கள் வீடே மணக்கிற மாதிரி சும்மா கம கமன்னு இருக்குங்க. கடைசியாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் தூவி இறக்கி வச்சிடலாம். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for watching my videos. See you in my next videos. Until then, bye bye from Akshi's Diary.